கனியின் உன்னத காதல் கதை கோயல் பாகம் 3. மை கின்ஸ்மேன் அண்ட் மை ரெடீமர், an ultimate love story. கோதுமை மணியும் தூற்றுக்களமும், the wheat grain and the threshing floor. வார்கோதுமை அரிப்பும் கோதுமை அரிப்பும் இஸ்ரவேல் தேசத்திலே முடிவுக்கு வந்தது. வாரங்களின் பண்டிகையை எதிர்நோக்கி எங்கும் குதூகலத்துடன் மக்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். உபாகமம் 16வது அதிகாரம் 9, 10, 11, 12 ஆகிய வசனங்களில் வாரங்களின் பண்டிகைகள் குறித்தும் ஆபீப் மாதத்தில் வரும் பாஸ்கா பண்டிகையை குறித்தும் காணலாம். கிட்டத்தட்ட 90 நாட்கள் ஓடிவிட்டது. தினமும் கதிர்களை சேகரித்து ஒரு மரக்கால் அளவு கோதுமையை தயார் செய்வது ரூத்திற்கு எளிதாகவே இருந்தது. அவளுக்காக சிந்தப்பட்ட அரிக்கட்டுகளில் தேவனின் கருணையையும் போவாசின் நற்குணத்தையும் காணலாம். போவாசோடு உணவருந்தும் ஆசீர்வாதமும் அவளுக்கு கிடைத்தது. போவாசின் ஆணையின்படி அவளை அதட்டாமலும் ஈனப்படுத்தாமலும் வேலைக்காரர் கண்ணியம் காத்தனர். வயல்வெளி எங்கும் ஒரு தேவகானம் போல் போவாஸ் தன் வேலையாட்களை யாவேயின் பெயரில் விசாரித்து வாழ்த்தும் சத்தமும், பதிலுக்கு வேலையாட்கள் யாவேயின் பெயரில் போவாசை ஆசீர்வதிக்கும் தொனியும் எப்போதும் ஒலித்த வண்ணம் இருந்தது. வேலைக்காரர்கள் அறுப்பறுக்கும் போது இனிமையாக இஸ்ரவேலின் தேவனையும் அவரது மகிமை பிரதாபங்களையும் துதித்து பாடும் பாடல்களை நகரும் வெண்மேகங்களும் வயல்வெளி அருகில் விளையாடும் வண்ணப் பறவைகளும் ரூத்தோடு நின்று ரசித்து கேட்டு மகிழ்ந்தனர். புதிய தேசம், புதிய தேவன், புதிய மக்கள், புது வாழ்க்கை முறை, யாவேயின் நியாய பிரமாணங்களை மீறாத எஜமான் என்று எல்லாமே அவள் வாழ்க்கையில் புதிதாகி கொண்டிருந்தன. எத்தனை நாமங்கள் இந்த யெகோவா தேவனுக்கு! எதை சொல்லி புகழ்வது, என்னவென்று பாடுவது? பலத்த கரமும் ஓங்கிய புயமும் செய்த மகத்துவங்கள் தான் எத்தனை என்று வியந்தாள். இதுதான் இந்த தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு வாக்களித்த தேசமோ? இந்த ஜனங்கள்தான் எகிப்திலிருந்து அவரால் மீட்கப்பட்ட கூட்டமோ? இவர்களது சந்ததியில்தான் உலக இரட்சகர் மேசியா வருவாரோ? அரிக்கட்டுகளை சேகரிக்கும் இடத்தில் அத்தனை சங்கதிகளையும் சேகரித்து இதயத்தில் முடிந்து கொண்டாள். வயல்வெளி அவளுக்கு சொன்ன சுவிசேஷம் எனும் நற்செய்தியால் தனக்கும் இங்கே ஒரு புகலிடம் கிடைக்கும் என்று நம்பினாள். ரூத் நகோமியின் வழிநடத்துதலின்படியும் போவாசின் வார்த்தைகளின்படியும் வேறு வயல்களில் திரியாமல் அங்கேயே பொறுமையுடன் கதிர்களை சேகரித்தாள். போவாசின் உத்தம குணங்களை யாவரும் சொல்ல அவள் ஆர்வமாய் கேட்டாள். ரூத்தின் நற்குணங்களை, நற்செயல்களை ஊரார் புகழ்வதை போவாசும் கவனித்தார். ரூத்திற்கு பிரமாதமான எதிர்கால திட்டங்கள் எதுவும் இல்லை. வியக்க வைக்கும் ஆவியின் எளிமையால் அவள் தனித்து தெரிந்தாள். கணவனையும் 2 குமாரர்களையும் மோவாப்பிலேயே பறிகொடுத்து நிற்கதியாய் நிற்கும் அந்த ஏழை விதவைக்கு இன்னொரு உறவாய், இன்னொரு மகனாய், 7 குமாரரை பார்க்கிலும் அருமையானதொரு மருமகளாய் மாறினாள். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து தன் அடையாளத்தை இழந்து சாகும்போது அங்கு ஒரு ஜீவ புரட்சியே நடைபெறுகின்றது. யோவான் 12வது அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள் உலக பிரசித்தி பெற்றவை. அதில் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இவ்விதம் கூறுகின்றார்: மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவ காலமாய் காத்து கொள்வான்.
நகோமிக்காகவே மோவாப்பை விட்டு பெத்லகேமிற்கு ரூத் வந்தாள். இங்கே தன் வாழ்வை விதைக்கும்படி அவளோடு வாழவும் இங்கேயே மரணமடையவும் அவள் கூடவே அடக்கம் பண்ணப்படவும் தீர்மானித்தாள். அந்த தேசத்தை தனதென்றும் அதன் மக்களை தன் மக்களென்றும் அவளது தேவனை தன் தேவன் என்றும் உரிமை பாராட்டினாள். முற்றிலும் சுயம் செத்து அதிலிருந்து நேயம் உயிர் பெற பலனடைந்து முன்பின்னறியா பூமிக்கு நெடியதொரு கடினமான பயணத்தை ரூத் மேற்கொண்டது பாவ உலகில் எல்லாம் தொலைத்த நமக்காக பரலோகத்தின் தேவகுமாரன் பரம் விட்டிறங்கி வந்து மாம்சமாகி நம்மை போலவே பாடுபட்டு நமக்காகவே பலியாகி மரணத்தை ருசி பார்த்து மறுமையில் எழுந்து நமக்கெல்லாம் நித்திய ஜீவனானாரே, அதை நினைப்பூட்டுகிறது அல்லவா? ரூத்தின் காலணிகளை அணிந்து கிறிஸ்துவின் வழியில் நடந்தால் ஒழிய பின்தொடர்தல் என்கிற புனித பயணத்தை மேற்கொள்ள முடியாது. பின்தொடர்வது, விடாது பற்றி கொள்வது, இறுதி வரை பின்னோக்காது இலக்கை நோக்கி தொடர்வதற்கு இன்னொரு பெயர் அர்ப்பணிப்பு. பேதுருவிடம் 3 தடவை ஆண்டவர், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். 3 தடவை தன்னை மறுதலித்தவனிடம் 3 தடவை இதே கேள்விகளை கேட்டார். நீர் அறிவீர் என்று அவன் உள்ளம் உடைந்து அர்ப்பணித்த பொழுது அவன் மேற்கொள்ள வேண்டிய பயணத்தின் இறுதி வரைபடத்தையே யோவான் 21வது அதிகாரம் 18, 19 ஆகிய வசனங்களில் அவர் காண்பிப்பதை பார்க்கிறோம். அதை கேட்டதும் அவன் சோர்ந்து போகவில்லை. இப்போது அவர் போன பாதையை அவன் அறிந்திருந்தபடியினால் அதில் தயங்காமல் பயணிக்க ஒப்புக்கொண்டான். பேதுருவின் உள்ளம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையால் மறுரூபமாகி இருந்தது. அவனுக்கு இப்போது படகுகள் நிறைய மீன்கள் தேவையில்லை. வரிப்பணம் செலுத்த என்ன செய்வது என்ற கவலையும் இல்லை. எதிரிகள் காதை வெட்ட பட்டயமும் தேவையில்லை. அடுத்தவன் வாழ்வில் என்ன நடக்கிறது என்கின்ற ஆர்வமும் இல்லை. யாரை கண்டும் பயமில்லை. வீட்டு காரியங்களை குறித்த அழுத்தமில்லை. அதிகாரிகளை குறித்த அச்சமும் இல்லை. அவன் தேவையெல்லாம் இயேசு மட்டுமே. அவர் காலடிகளை தொடர்வதும் அவர் சத்தம் கேட்டு சித்தம் செய்யும் ஒரே பேரார்வமன்றி வேறு எதுவுமே இல்லை. அவர் கூடவே இருப்பதால் மலையின் மேல் கூடாரங்களை அமைக்க அவன் அலையவில்லை. நீர் எங்கேயோ நான் அங்கேயே இருக்க விரும்புகிறேன், நீர் என்ன சொல்கிறீரோ அதையே செய்ய விரும்புகிறேன் என்று முழுவதும் தன்னை அவருக்கே அர்ப்பணித்தவனிடம் தன் ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் மேய்க்கும்படி பொறுப்பை ஒப்படைத்தார். தனக்கென்று தனி திட்டங்கள் எதுவும் இல்லாத ரூத்திடமும் இவ்விதமாய் அர்ப்பணிக்கப்பட்ட சுயநலம் இல்லா இதயம் ஒன்றிருந்தது. நான் எங்கேயோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். யோவான் 12ஆம் அதிகாரம் 16வது வசனம். எத்தனை தெளிவாக சீஷத்துவ வாழ்வின் தகுதி சான்றிதழை தேவன் வடிவமைத்திருக்கிறார் பாருங்கள். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாமே. பேதுருவே, என்னை நேசிக்கிறாயா? இப்படி அவர் விடாமல் தான் வடிவமைத்த பாத்திரங்களுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்து கொள்வான். யோவான் 12வது அதிகாரம் 25வது வசனம். சுயம் சாகாத மனிதர்கள் பலன் கொடுப்பதில்லை. தூற்றுக்களம் போகாத கதிர்கட்டுகள் களஞ்சியத்தை சேர்வதும் இல்லை. பின்தொடர்தல் ஒரு தூற்றுக்களம் போகும் பயணத்திற்கு ஒப்பானது. அவர் நம்மை புடமிட்டதும் நாம் பொன்னாக ஒளிருவோமே. இத்தகைய பின்தொடர்தலே தேவன் எதிர்பார்க்கும் அரிய தவம். சீஷத்துவத்தின் முதல் பாடம். அவரது வார்த்தைகளை பின்தொடர்ந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயித்திருக்கிறார்கள். அவரையே பின்தொடர்ந்தவர்கள் உலகை தலைகீழாய் மாற்றி இருக்கிறார்கள். சிலர் பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து ஓர்பாவை போல் பாதி வழியிலேயே திரும்பி போய்விட்டார்கள். சிலர் நகோமியை போல் பின்மாற்றத்திலிருந்து எழுந்து தூசியை தட்டிவிட்டு மறுபடியும் ஜீவபாதையில் பயணித்து வாக்குத்தத்த தேசத்தை வந்தடைந்தும் விட்டார்கள்.
சிலர் ஆபிரகாமை போல், ரூத்தை போல், பேதுருவை போல், பவுலை போல் வனாந்திரமோ மரணமோ சிறைச்சாலையோ உறவற்ற தேசமோ எதையும் சட்டை செய்யாமல் நேசரையே பின்தொடர்ந்து அவர் காலடியை கண்டு காணாததை விசுவாசித்து உன்னதமானவரின் மணவாட்டியாகிவிட்டார்கள். இதில் நாம் எந்த பாதையில் இருக்கிறோம்? சரியான பாதையில்தானே? உங்கள் பயணம் இனிதே தொடர நல்வாழ்த்துக்கள். தவறிவிட்டீர்களோ? நீங்கள் யூடர்ன் எடுக்க வேண்டிய நேரம் இதுதான். உங்களுக்காய் காத்திருக்கும் தகப்பனின் வீட்டு கதவு திறந்தே இருக்கிறது. ரூத் நகோமியின் இருண்ட வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வந்தாள். அவள் நகோமியின் வீட்டில் தானே ஒளி வீசும் ஜீவ விளக்காய் பிரகாசித்தாள். அந்த எளிய வீடே பரலோகம் போல் ஜொலித்தது. அதன் அழகிய கிரணங்கள் பெத்லகேமை நிரப்பியது. ஊரார் அவளை நற்குணசாலி என்றனர். விலையேற பெற்ற முத்தாய் தன் ஏழை குடிசையில் ஜொலிக்கும் அவளை சரியான இடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டுமே என்று நகோமி ஏங்கினாள். தன் மருமகளுக்கு நன்மையை தேடும் அந்த நற்குணசாலியை தேவனும் பார்த்தார். சரி சரி, இவள்தான் உலக இரட்சகரின் வம்சாவளி பேரனை வளர்க்க போகும் தாய் என்று முடிவு செய்தார். ராஜாதி ராஜாவின் ராஜ குடும்பத்தில் ராஜமாதாவாக ராஜ்யமும் ராஜனும் இல்லாத நகோமியை உட்கார வைத்தவருக்கு ஏலோஹிம் என்ற பெயரும் உண்டு. அறுப்பின் பண்டிகை நெருங்கியதை ஒட்டி தூற்றுக்களம் த த்ரஷிங் ஃப்ளோர் ஆயத்தமாகி கொண்டிருந்தது. தூற்றுக்களம் என்பது ஒரு வட்டமான சமதள தரை. இதில் 2 வகை உண்டு. ஒன்று கட்டிடத்திற்குள் இருக்கும் மரத்தாலோ அல்லது கற்களை பாவியோ இதை வடிவமைத்திருப்பார்கள். இன்னொன்று வெளியே ஒரு சமதள பரப்பை உண்டாக்கி களமாக பயன்படுத்துவார்கள். 2 இடத்திலும் களை எடுப்பு நடக்கும். இறுதி காலத்தில் சபையாகிய தேவனுடைய வீட்டிற்குள்ளும் வெளியேயும் நடக்கும் களை எடுப்பை இது நினைவூட்டுகிறது அல்லவா? இங்கே அறுவடை செய்த கதிர்களை கொண்டு வந்து கொட்டுவார்கள். அதின்மேல் உருளைகள் உருட்டப்படும். பின்பு தூற்றுக்கோல் தூக்கி தூற்றுவார்கள். பதர்களையும் மணிகளையும் காற்று 2ஆக பிரிக்கும் வேலையை செய்யும். சேர்ந்த மணிகளை அம்பாரத்தில் சலித்து ஒட்டி இருக்கும் உமியை நீக்குவார்கள். பின்பு கோதுமை மணிகள் களஞ்சியத்தில் சேர்க்கப்படும். களைகளோ அக்கினியால் வேலையாட்களால் சுட்டெரிக்கப்படும். அது தூற்றுக்களத்திற்கு வெளியே சுட்டெரிக்கப்படும். இது கடினமான வேலை. பொதுவாக பெண்கள் அதிகம் வருவதில்லை. இரவு நேரத்தில் பெண்கள் இங்கு வரவே மாட்டார்கள். மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தில் 13வது அதிகாரம் 30-40 ஆகிய வசனங்களில் இந்த தூற்றுக்களம் முக்கிய இடம் பிடிக்கின்றது. உலகத்தின் முடிவில் நடக்கும் சம்பவங்களோடு இது தொடர்பு படுத்தப்பட்டிருக்கும். களைகளையும் மணிகளையும் தனித்தனியாக பிரிப்பது போல் துன்மார்க்கரும் நீதிமான்களும் பிரிக்கப்படுவர். துன்மார்க்கர் நித்திய ஆக்கினையையும் நீதிமான்கள் நித்திய ஜீவனையும் அடைவார்கள். நீதிமான்கள் என்ற பட்டியலில் சேர நற்செயல்கள், தான தர்மங்கள் மட்டும் போதாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொண்டு அவரது இரத்தத்தால் பாவங்கள் நீங்கும் என்பதை விசுவாசித்து அவர் இட்ட நியமங்களின்படி வாழ்பவர்களே நீதிமான்கள் என்ற பட்டியலில் சேர்வார்கள். மிக மிக கவனம் தேவை. நீதி என்பது அவரால் உண்டாகி இருக்கிறது, நம்முடைய கிரியைகளால் அல்ல. எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பு பாவம் செய்து அடையாளத்தை தொலைத்த கூட்டத்தை சேர்ந்தவனே. அவனை நீதிமானாக்கவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீட்பராக இவ்வுலகத்திற்கு வந்தார். எவனும் தன் பிறப்பால் சுய கிரியைகளால் நீதிமானாகவே முடியாது. தன் ஆத்துமாவை ரட்சிக்க விலை கொடுக்கவும் முடியாது. அவரே வழி, அவரே சத்தியம், அவரே நித்திய ஜீவனை தர வந்த கோயல், அதாவது உலக இரட்சகர். வேறு ஒரு சுதந்திரவாளி இல்லை. மீட்பின் பணியை அவர் ஒருவரே செய்து முடித்தார்.
அவர் மட்டுமே அதற்காக அனுப்பப்பட்டார். அவரே அதற்கான கிரயம் செலுத்தினார். எனவே நம்மை மீட்க வேறு ஒரு சுதந்திரவாளி இல்லை, இல்லவே இல்லை. வேதாகமம் முழுவதும் அறுப்பு, களைகள், கோதுமை மணிகள், வயல், விதை, வேலைக்காரர், தானியங்கள், தூற்றுக்களம், களஞ்சியம் போன்று விவசாயத்தோடு தொடர்புடைய செய்திகளை மையமாக வைத்தே போதனைகளும் உவமைகளும் உவமானங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எசேக்கியேல் புத்தகம் 6 வகை தானியங்களை பற்றி பேசுகிறது. அதிகாரம் 4:9 தேவன் எசேக்கியேலுக்கு ஒரு மல்டிகிரெயின் பிரெட், அதாவது சிறுதானிய அடை செய்வதையை பற்றிய ரெசிபியை சொல்லிக் கொடுக்கிறார். அதில் அந்த நாட்டில் விளையும் 6 முக்கியமான தானியங்களை குறிப்பிடுகிறார். கோதுமை, வார்கோதுமை, பெரும்பயிறு, சிறும்பயிறு, தினை, கம்பு ஆகியவைகளால் ஆன அடையை செய்து சாப்பிடும்படி சொல்லுகிறார். முதலில் சிறுதானியங்களை வைத்து சத்துமாவு அடை செய்யும் ஐடியாவை கொடுத்த மாஸ்டர் செஃப் நமது ஆண்டவர் தானோ? லேவியராகமம் 23வது அதிகாரம் 17வது வசனத்தில் புளிப்பான அப்பம், புளிப்பில்லாத அப்பம், அது தொடர்பாக அதிரசம் போன்ற இனிப்பு வகைகளை காணலாம். வானங்கள் கொள்ளாதவர் இந்த மண்ணான மனிதர்களோடு எவ்வளவாய் தன்னை இணைத்து கொண்டார் என்பதை இவையெல்லாம் காட்டுகின்றன. ஆண்டவராகிய கிறிஸ்துவும் சளைத்தவர் அல்ல. தானியங்களோடு தொடர்புடைய உவமைகளை வைத்தே பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களையே வெளிப்படுத்தினார். கடுகு விதையை குறித்த உவமை, த பேரபிள் ஆஃப் மஸ்டர்ட் சீட், மத்தேயு 13வது அதிகாரம் 31, 32 வசனங்கள், மார்க்கு 4வது அதிகாரம் 30, 32 வசனங்கள், லூக்கா 18வது அதிகாரம் 19வது வசனங்களில் வருகின்றது. விதைப்பை பற்றி மார்க்கு 4வது அதிகாரம் 26, 29 வசனங்களிலும், புளித்த மாவை குறித்து மத்தேயு, லூக்கா ஆகிய சுவிசேஷங்களிலும், கோதுமை மணியை குறித்து யோவான் 12ஆம் அதிகாரம் 24 to 26 வசனங்கள் வரையிலும் காணலாம். நிருபங்களிலும் கோதுமை மணிகள் குறித்து உவமைகள் மரித்தோர் உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமாக காண்பிக்கப்படுகின்றன. பழைய ஏற்பாட்டில் ஒரு தூற்றுக்களத்தில் கிதியோன் கோதுமையை தோற்றிக் கொண்டிருந்த பொழுதுதான் தேவனுடைய தூதர் அவனை சந்தித்தார். நிலங்களை குறித்தும் நிறைய விளக்கங்கள் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு பலன் தரும் நிலங்களை குறித்தும் பார்க்கிறோம். எபிரேயர் 6வது அதிகாரம் 8வது வசனம் பயனற்றவைகளை விளைவிக்கும் நிலத்தை குறித்து பேசுகின்றது. கோதுமையை தூற்றும் பொழுதுதான் எதிரிகள் வந்து நிலங்களை கொளுத்தி பயிரானதை நாசம் செய்து விளைந்ததை கவர்ந்து செல்வர். எனவே தூற்றுக்களத்தில் தூற்றும் நாளில் உரிமையாளர்கள் தங்கிவிடுவர். அந்த இரவை மகிழ்ச்சியோடு புசித்தும் குடித்தும் சந்தோஷமாகவே கழிப்பார்கள். நகோமி தன் மருமகளுக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்து தர விரும்பினாள். எனவே அவள் ரூத்திடம் ஒரு ஆலோசனை சொன்னாள். நீ போவாசின் வேலைக்காரர்களோடு கூடியிருந்தாயே, அவன் நம்முடைய உறவின் முறையான் அல்லவா? இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான். நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரும் மட்டும் அவன் கண்களுக்கு எதிர்படாமல் இரு. அவன் உறங்கும் பொழுது அவன் உறங்கும் இடத்தை நீ பார்த்திருந்து போய் அவன் கால்களின் மேல் மூடி இருக்கிற போர்வையை ஒதுக்கி நீ படுத்துக்கொள். நீ செய்ய வேண்டியது இன்னது என்று அவன் உனக்கு சொல்லுவான் என்றாள். அதற்கு ரூத், நீர் எனக்கு சொன்னபடியெல்லாம் செய்வேன் என்றாள். அவள் களத்திற்கு போய் தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ச்சியாயிருந்து ஒரு அம்பாரத்தடியில் படுத்து கொண்டான். அப்பொழுது அவள் மெல்ல போய் அவன் கால்களின் மேல் மூடி இருக்கிற போர்வையை ஒதுக்கி பாதத்திற்கு அருகில் படுத்து கொண்டாள்.
பாதி ராத்திரியிலே அந்த மனுஷன் அருண்டு திரும்பி ஒரு ஸ்திரீ தன் பாதத்தண்டையில் படுத்திருக்கிறதை கண்டு, நீ யார் என்று கேட்டான். அதற்கு அவள், உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உமது போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். வெட்டப்பட்ட ஒரு மரத்திற்கு மறுபடியும் துளிர்ப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கின்றது. அது ஒன்றுக்கும் கவலைப்படுவதில்லை. துரோகங்களை மறந்து காயங்களை சூரிய ஒளியில் காய வைத்து தன் நிந்தையை மறந்து தொலைந்து போன தன் பிரம்மாண்டத்திற்காய் அழாமல் வேரை பாதுகாத்த இறைவனுக்கு நிலவின் குளிர்ந்த ஒளியில் நன்றி கூறி ஒரு கருணை மழைக்காய் காத்திருக்கின்றது. வான மழை வந்திறங்கியதும் புதிதாய் இளமையாய் அழகாய் துளிர்த்து எழும்புகிறது. வெட்டப்பட்ட இடத்திலேயே அதை மறுபடியும் ஒரு பிரம்மாண்டமான மரமாய் இறைவனின் கருணை வளர்த்தெடுக்கின்றது. வேரின் இன்னொரு பெயர் நம்பிக்கையோ? வெளியிலே தெரிந்த அத்தனை கிளைகளையும் பூக்களையும் காய்களையும் கனிகளையும் நீ இழந்திருக்கலாம். வாழ்க்கை உன்னை மொட்டையடித்து அடிவரை சிதைத்திருக்கலாம். நீ விசுவாசம் எனும் வேரை மட்டும் பத்திரமாக வைத்திருப்பாயானால் மறுபடியும் உனக்கு ஒரு சுகவாழ்வு துளிர்க்கும். இங்கே எந்த நம்பிக்கையும் இல்லாத மோவாபிய ஸ்திரீ மிக துணிச்சலோடு ஒரு விசுவாச பயணத்தை துவங்கினாள். வெட்டப்பட்ட மரத்தின் வேர்கள் நீர்நிலைகளை தேடி நெடிய பயணம் மேற்கொள்ளுவது போல அவளும் இஸ்ரவேலின் தேவனை நம்பி வந்தாள். அவளுக்கு ஒரு அங்கீகாரமும் அன்றாட வாழ்விற்கான ஆசீர்வாதமும் கிடைத்தது. ஆனால் இதைவிட மேலானதொரு நிலையை தன் மருமகள் அடைய வேண்டும் என்று நகோமி விரும்பினாள். எனவே அவளை தூற்றுக்களத்திற்கு அனுப்பினாள். ரூத் நகோமிக்கு கீழ்ப்படிந்து தைரியமாக தூற்றுக்களத்திற்கு வந்தாள். சாதாரணமாக பெண்கள் வராத நேரம். களத்தில் தனக்கு என்ன நேரிடும் என்றும் தெரியாது. தானோ ஒரு விரும்பப்படாத மோவாபிய விதவை. இருந்தும் அவள் தைரியமாக வந்து தான் மீட்கப்பட விரும்புவதை தெரிவித்தாள். தன்னை மீட்கக்கூடிய நபர் நீர்தான் என்று தைரியமாக அறிவித்தாள். நீர் என் சுதந்திரவாளி, யூ ஆர் மை ரெடீமர். நீர் என் மேய்ப்பர், நீர் என் கோயல். உம்முடைய போர்வை கடியில் அடைக்கலம் தேடி வந்துவிட்டேன். உம்முடைய போர்வையை அடியாள் மீது விரியும் என்றாள். நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக, எந்த தேசத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு நிற்கதியான வேளையில் உங்களை நடத்த ஒரு நகோமியை தேவன் அனுப்பக்கூடும். நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் வஸ்திர தொங்கலால் மூடப்படுவீர்களானால், அதாவது அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீர்களானால், உங்களது பரம போவாஸ் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பீர்கள். அவரே உங்கள் மீட்பர் என்று அறிக்கை செய்வீர்கள் என்றால், அவர் உங்களை மீட்டெடுக்கும் சுதந்திரவாளியாகி உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். நீங்கள் குளித்து, அதாவது தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து எண்ணெயாகிய அபிஷேகத்தோடு உங்கள் விதவையின் வஸ்திரத்தை களைந்து இரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தி அவரை தேடி நீங்கள் ஒருவேளை தூற்றுக்களம் போன்றதொரு நெருக்கமான இடத்திற்கே வரவேண்டி நடத்தப்படலாம். அவரை வயல்வெளிகளில் பார்த்து ரசித்தது போதும். அவரை குறித்த கதைகளை கேள்விப்பட்டதும் போதும். அவரோடு உணவு அருந்தி அவரது வேலைக்காரர்களோடு கதை பேசி இனிய பொழுதையெல்லாம் கழித்து விட்டீர்கள். இனி அவரே உங்களுக்கு சொந்தமாக வேண்டுமென்றால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரின் குரலுக்கு கீழ்ப்படிய வேண்டுமே. ஒருவேளை ஆபத்து நிறைந்த சூழ்நிலைகள், என்ன நடக்கும் என்று தெரியாத தருணங்களை கடந்து வர வேண்டி இருக்கலாம். ஆனால் நீங்கள் போவது போவாசாகிய ஆண்டவரை சந்திக்க மட்டுமே என்றால், அவர் பாதப்படியில் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால், அவரே உங்கள் சுதந்திரவாளி என்பதில் உறுதி காப்பீர்கள் என்றால், நேசத்தின் உச்சிதத்தை பரிசாக பெறுவீர்கள். அங்கும் அப்படித்தான் நடந்தது.
நீர் என் சுதந்திரவாளி என்று ரூத்தை நோக்கி பார்த்த போவாஸ், மகளே, நீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவாய். நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவானுமாகிய வாலிபரின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். ராத்திரிக்கு தங்கியிரு. நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாக விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது. அவன் விவாகம் பண்ணட்டும். விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானாகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன் என்றான். அவள் விடியற்காலம் மட்டும் அவன் பாதத்தண்டையில் படுத்திருந்து களத்திலே ஒரு ஸ்திரீ வந்ததாக ஒருவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவன் சொல்லி இருந்தபடியினால் ஒருவர் முகம் ஒருவருக்கு தெரிவதற்கு முன்பே எழுந்தாள். அவன் அவளை நோக்கி, நீ போர்த்து கொண்டிருக்கிற போர்வையை விரித்து பிடி என்றான். அவள் அதை பிடித்த பொழுது அவன் அதிலே 6 படி வார்கோதுமையை அளந்து போட்டு அவள் மேலே தூக்கிவிட்டு அவள் பட்டணத்திற்கு புறப்பட்டு வந்தான். அவள் தன் மாமியிடம் வந்த பொழுது, மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள். அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததையெல்லாம் அவளுக்கு விவரித்தாள். மேலும் அவர், நீ உன் மாமி அண்டைக்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த 6 படி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தார் என்றாள். அப்பொழுது நகோமி, என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். இந்த காரியம் என்னமாய் முடிந்தது என்று அறிய நாமும் காத்திருக்கலாமே 4ஆம் பாகம் வரை. இது மருதோன்றி பூங்கொத்திற்காக உங்கள் காட்டுப்புறாவின் சத்தம். நன்றி, மகிழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திரு.